இன்று தைப்பூசம். இதுவரை நீங்கள் எத்தனை வழிபாடுகள் எத்தனை தெய்வங்களிடம் சென்று செய்தாலும் உங்களுக்கு நிறைவேறாத காரியங்கள் கூட இன்று இந்த முருகபெருமானின் ஸ்தோத்திரத்தை கேட்டால் உடனே உங்கள் காரியம் நிறைவேறிவிடும். இது வெறும் முருகபெருமானுடைய ஸ்தோத்திரம் மட்டுமல்ல, முருகபெருமானுடைய 12 காயத்ரி மந்திரங்களை உள்ளடக்கிய ஸ்தோத்திரம். அனைவரும் பக்தியோடு ஒருமுறை இன்று தவறாமல் கேட்க வேண்டும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ சுவாமிநாதம் சுரவிருந்தவந்தியம் பூலோக பக்தான் பரிபாலயந்தம் ஸ்ரீ சஹ்யஜாதீர நிவாசினம் தம் வந்தே குஹம் தம் குருரூபிணம் நஹ. ஸ்ரீ சுவாமிநாதம் பிஷஜாம் வரேண்யம் சௌந்தர்யகாம்பீர்ய விபூஷிதம் தம் பக்தார்த்தி வித்ராவணதீக்ஷிதம் தம் வந்தே குஹம் தம் குருரூபிணம் நஹ. ஸ்ரீ சுவாமிநாதம் சுமனோஜ்ஞபாலம் ஸ்ரீபார்வதி ஜானி குருஸ்வரூபம் ஸ்ரீவீரபத்ராதிகணைः சமேதம் வந்தே குஹம் தம் குருரூபிணம் நஹ. ஸ்ரீ சுவாமிநாதம் சுரசைன்யபாலம் சுராதிசர்வாசுரசூதகம் தம் விரிஞ்சி விஷ்மாதிசுசேவ்யமானம் வந்தே குஹம் தம் குருரூபிணம் நஹ. ஸ்ரீ சுவாமிநாதம் சுபதம் சரண்யம் வந்தாருலோகஸ்ய சுகல்பவ்ருக்ஷம் மந்தாரகுந்தோத்பலபுஷ்பஹாரம் வந்தே குஹம் தம் குருரூபிணம் நஹ. ஸ்ரீ சுவாமிநாதம் விபுதார்க்யவந்தியம் வித்யாதராராதிதபாதபத்மம் அஹோபயோ வீவிதநித்யதృప్தம் வந்தே குஹம் தம் குருரூபிணம் நஹ. கார்த்திகேயோ மகாசேனः சிவபுத்ரோ வரப்ரதः ஸ்ரீவல்லிதேவசேனேஷோ கஜவக்த்ரானுஜஸ்ததா மயூரவாஹனோ பக்த மோக்ஷதः குக்குடத்வஜः तारकासुरसंहर्ता षट्वक्त्रः शक्तिधारकः. 12 नामानि कार्तिकेयस्य यः पठेत् सर्वदा भक्तिमान् रक्षां प्राप्नोत्यपि महाबलम्. ॐ तत्पुरुषाय विद्महे महेश्वरपुत्राय धीमहि तन्नो सुब्रह्मण्य प्रचोदयात्. ॐ तत्पुरुषाय विद्महे महासेनाय धीमहि तन्नो षण्मुख प्रचोदयात्. ॐ सनत्कुमाराय विद्महे शठाननाय धीमहि तन्नः स्कन्द प्रचोदयात्. ॐ महासेनाय विद्महे शक्तिहस्ताय धीमहि तन्नः स्कन्द प्रचोदयात्. ॐ षण्मुखाय विद्महे स्वामिनाथाय धीमहि तन्नः गुरु प्रचोदयात्. ॐ शरवणभवाय विद्महे शठाननाय धीमहि तन्नः स्कन्दः प्रचोदयात्. ॐ षण्मुखाय विद्महे महासेनाय धीमहि तन्नः षष्ठः प्रचोदयात्. ॐ महासेनाय विद्महे वाग्विशुद्धाय धीमहि तन्नः स्कन्दः प्रचोदयात्. ॐ महासेनाय विद्महे शठाननाय धीमहि तन्नः स्कन्दः प्रचोदयात्. ॐ तत्कुमाराय विद्महे कार्तिकेयाय धीमहि तन्नः स्कन्दः प्रचोदयात्. ॐ कार्तिकेयाय विद्महे शक्तिहस्ताय धीमहि तन्नः स्कन्दः प्रचोदयात्. ॐ काङ्गेयाय विद्महे कार्तिकेयाय धीमहि தன்ன ஷண்முக பிரச்சோதயாத். இன்று தைப்பூசத்தன்று முருகா என்ற வார்த்தையை சொன்னாலே நமது 7 ஜென்மங்களின் பாபங்கள் தீர்ந்துவிடும், நமது கர்ம வினைகள் தொலைந்துவிடும். அப்படியானது முருகபெருமானுடைய ஸ்தோத்திரத்தையும் முருகபெருமானின் 12 காயத்ரி மந்திரத்தையும் நாம் இன்று சொன்னாலோ கேட்டாலோ நாம் எத்தனையோ தெய்வங்களின் வழிபாட்டை செய்து கூட நிறைவேறாத காரியங்கள் கூட இன்று கனக்கச்சிதமாக நிறைவேறிவிடும். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் கட்டாயம் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.